ஏய் இதெல்லாம் பெரிய இடம் மாப்பிள்ள. எப்படியும் 10-15 கடை வாங்க 10 2 எருமை கடை மிஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆளு. ஹலோ, வெல்கம் டு மகாஸ்ரீ குக்கிங். நான் இன்னைக்கு பண்ண போகிறது சிக்கன் கிரேவி. அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதில் எல்லா மசாலாவும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு. நான் தனியாகவும் இதுலேயே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதனால 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 1/2 கப்பு ஊற்றிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. தயிர் 1/2 கப்பு. 5 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன், அந்த ஜூஸும் ஊற்றிக்கலாம். இப்போது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி 20 நிமிஷம் ஊற வைக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 20 நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது ஒரு குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பொரிஞ்சிடுச்சு. இப்போது ஒரு 4 வெங்காயம் பொடியாக அரைஞ்சி வச்சுக்கிறதும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இதில் போட்டுடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, ஆனால் சிக்கன் ஊற வைத்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதே ரிங்ஸ் பண்ணி ஊற்றினா போதும். இப்போது மூடிட்டு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்துடுச்சு, திறந்து பார்க்கலாம். சிக்கனு நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, இருந்தாலும் எவ்வளோ தண்ணி இருக்குது. ஸ்டவ் கொஞ்சம் மீடியமில் வச்சிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி அப்படியே கிரேவி ஆகிடும். பாருங்கள், கிரேவி ஆகிடுச்சு. இப்போது இதை ரொட்டி, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ட்ரை ஆகணுன்னா ஒரு கடாயில் அதை ட்ரை பண்ணிவிட்டு மேலே சில்லி ஃப்ளேக்ஸு, கொத்தமல்லி போட்டு ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.